எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எத பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது உங்க நேம்ல எப்படி ரிங்டோன் மேக் பண்றது அப்படின்றது தான். இந்த ஆப் தான். இந்த ஆப்ப வச்சு தான் நம்ம வந்து இப்போ வந்து மேக் பண்ண போறோம். இந்த ஆப்ப வந்து எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ வந்து உங்களோட Play Store ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் வந்து இப்போ வந்து Play Store ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண உடனே சர்ச் பாக்ஸ்ல போயிட்டு நீங்க வந்து ரிங்டோன் மை நேம் ரிங்டோன் மேக்கர் அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ண உடனே ஒரு ஆப் வந்து வந்திருக்கும். இந்த ஆப் தான். இந்த ஆப்ல வந்து நீங்க வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் லோகோ இருக்கும். இந்த லோகோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இதில் வந்து இப்போ வந்து ரேட்டிங் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஏதோ இருக்குது. பட் நல்லா தான் இருக்குது இந்த ஆப் நான் யூஸ் பண்ணதுலேருந்து. மற்ற ஆப்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா ஆட்ஸ்லாம் ரொம்ப வருது, வீடியோவாக வருது. இதில் வந்து வீடியோவாக வரல. இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இப்போ வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணணும்னு பார்த்தோன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்கும். மை நேம் ரிங்டோன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து கீழே உள்ளதை MP3 கட்டர் மை ரிங்டோன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணேன். அதனால் அப்படி வந்திருக்கு. கிரியேட் ரிங்டோன் அப்படின்னு வரும். அதுக்குள்ளே போனோன்னே திரும்ப கிரியேட் ரிங்டோன் அப்படின்றத கொடுத்த உடனே உள்ள ஒரு பேஜ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம டைப் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து உங்களோட நேம் வந்து டைப் பண்ணிக்கணும். அதாவது இங்கிலீஷில் வந்து இப்போ வந்து நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். நேம் அப்படி இல்லை ஏதாவது பின்னாடி ஏதாவது வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். Someone is calling you. இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணுறதுக்கு ஏதாவது நீங்கள் வந்து நேம்ஸ் வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் அப்படின்னு இல்லை. இப்போ வந்து நம்ம தமிழ்லேயே இது நிற்கலாம். இப்போ வந்து நான் வந்து தமிழில் வந்து நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து டைப் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தோம்னா ப்ளே பண்ணிக்கலாம். அழைப்பு வந்துள்ளது, பதிலளியுங்கள். அஜித்குமார் உங்களுக்கு அழைப்பு வந்துள்ளது, பதிலளியுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இதை சேவ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து உங்களோட நேமை டைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து எது என்னீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த இது வந்து முன்னாடியே இருக்குது, அந்த ஃபைல் வந்து முன்னாடியே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த நேமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வேறு ஏதாவது ஒரு நேம் வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணணும்னு பார்த்தோன்னா சக்ஸஸ் அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த இது வந்து உடனே சேவ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.